வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் ஊரில் அதலக்காயின்னு சொல்லுவாங்க. வாங்க இது சுமதிஸ் கிச்சனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இது வந்து எப்பயும் கிடைக்காது. இது வந்து இப்போது இந்த சமயம்தான், மழை சீசனில் தான் இது வந்து எல்லாம் மானாவாரி காட்டில் பறிச்சுட்டு வருவாங்க. இது வந்து விலை ஜாஸ்தி. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து பின்னாடியும் முன்னாடி இருக்கிறத நம்ம சும்மா கையில் கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு, இது வந்து ஒரு நாள் தாங்க தாங்கும். இல்லாட்டி அப்படியே அந்த இது வந்து வெடிச்சிடும். தனித்தனியாக விதையும் இதுவும் தனியாக வந்து வெள்ளரிப்பழம் எப்படி விரியும் அந்த மாதிரி விரிஞ்சிரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். போடும்போது காயை நல்லா வெங்காயம் வதக்கிட்டு சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். சால்ட் அது வந்து கொஞ்சம் பாவக்காய் மாதிரி கசப்பு தன்மை தான். நீங்கள் உப்பு போட்டுட்டிங்கன்னா ரொம்ப உப்பாகிடும். நீங்கள் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பாவக்காய்க்கு போடுறத விட கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, இல்லாட்டி ரொம்ப உப்பாகிடும். அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன் உப்பை. பாருங்கள், அது எப்படி பார்த்தீங்களா? நம்ம எடுக்கும்போதே விதையாக தெரியுது. ஏன்னா இதை நேற்று பறிச்சுட்டு வந்தது. கடையில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 100 கிராமே 15 ரூபா, 150 ரூபாங்க கிலோ. பாருங்கள் எப்படி விரிஞ்சு, இந்த மாதிரி விரிஞ்சு வந்துடும். விதை தனியாக போயிடும். விதை வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி விரிஞ்சிரும். ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் உடனே வாங்கி உடனே செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ சத்து. நான் திரும்பி சொல்கிறேன், இது வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். எங்கள் ஊர் சைடு, இங்கே சிவகாசி கோயில்பட்டி சைடு இங்கே எல்லாம் கிடைக்கிது. நம்ம சென்னை அந்த மாதிரி சைடெல்லாம் இது கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் சென்னையில் இருக்கும்போது இங்கேருந்து போகும்போது நாங்கள் வாங்கிட்டு போவோம். இதை அங்கே செய்வோம். இல்லை யாராவது வந்தாங்கன்னா கொடுத்து அனுப்புவாங்க. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டே வெங்காயம் வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். பாருங்கள், இது வந்து ரொம்ப நேரம் ஆகாது. சீக்கிரமாகவே நம்ம செஞ்சிடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சும்மா ஒரு அரை ஸ்பூன், ஏன்னா காய் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே. நான் வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சிருக்கேன். அந்த வீடியோவும் இதுக்கு அடுத்து தொடர்ந்து வீடியோ போட போகிறேன். மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிவிட்டு, எவ்வளோ அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுமேவும் நான் எழுது பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், அவ்வளோதான். கூட வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், சர்க்கரை சேர்க்காதீங்க. வெல்லம் சேருங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. ஏன்னா இந்த காயில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அதனால் சர்க்கரை சேர்த்திங்கன்னா அதோட இதெல்லாம் பாயில் ஆகிடும். அதனால தான் நான் வெல்லம் சேர்த்துக்கோங்கன்றேன். இல்லாட்டி நீங்கள் அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ கசப்பெல்லாம் இருக்காது. நம்ம வெல்லம் சேர்க்குறது எதுக்குன்னா, நம்ம இதில் ஒரு கசப்புத்தன்மை இருக்குது. உப்பு, அந்த இனிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்குது, காரம் எல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி எடுத்தோன்னாவே உடனே கொஞ்சம் நேரத்துலையே வெந்துடுங்க. இது ரொம்ப லேசாக தான் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், வெந்துருச்சு. நம்ம இது வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இதோடைய பேர் வந்து அதலக்கான்னு சொல்லுவாங்க. தேங்க்யூ, பபாய்.